வெல்கம். நான் உங்கள் பிஎம் கணேஷ் பாபு பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து உங்கள்கிட்ட கணவர் பேர் ரணசிங்கம்ங்கிற திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு விருமாண்டி, ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாப்புல கோட்டப்பாடி கே ராஜேஷ். அதோடு இல்லாமல் இசையமைப்பு வந்து ஜிப்ரான் பண்ணியிருக்கிறாப்புல. ஹீரோவை வந்து விஜய் சேதுபதியும் ஹீரோயினை வந்து ஐஸ்வர்யா கே ராஜேஷும் வந்து இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் வேலா ராமமூர்த்தி, ரங்கராஜ் பாண்டே, அப்புறம் வந்து பூ ராம் இந்த திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து உண்மையிலே வந்து ஒரு பொக்கிஷன்னு தான் சொல்லணும். உண்மையிலே வந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு மிகப்பெரிய லிஃப்டான படம்னு தான் சொல்லுவேன். அவருடைய கேரியரில் வந்து ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஃபிலிமாக இந்த திரைப்படம் நிச்சயம் இருக்கும். அதோடு இல்லாமல் ஐஸ்வர்யா கே ராஜேஷ் எத்தனையோ திரைப்படங்களில் வந்து அவருக்கு வந்து கதாநாயகியை நடிச்சிருக்கிறாங்க இந்த சினிமா துறையில். அதை வந்து இந்த திரைப்படம் வந்து உண்மையிலே அவங்களுக்கு வந்து பாலுக்கு பால் சிக்ஸர் அடிச்சிருக்காங்க என்று தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் ரொம்ப வெளுத்து வாங்கியிருக்காங்க இந்த திரைப்படத்தில். அதோடு இல்லாமல் வந்து இந்த படத்தில் வந்து இதுக்கு முன்னாடி வந்த படத்தில் வந்து இதனுடைய கதை வந்து வந்திருந்தாலும் வந்து இதில் சொல்லப்பட்ட விஷயம் வந்து புதுமையாக சொல்லியிருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் ஜெயிச்சிருக்காங்க இந்த டீம்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட கதையை உண்மையில சொல்ல போனோன்னா, அதாவது வந்து இந்த திரைப்படத்தில் ஹீரோன்னா விஜய் சேதுபதி வந்து ஒரு நீரோட்டம் பார்க்குற ஒரு மாதிரி வர்றாரு. அதாவது வந்து வயல்வெளியில் வந்து போரிங் போடுறதுக்கு வந்து நீரோட்டம் எங்கே இருக்குங்கிறத வந்து பார்க்குற மாதிரி ஒரு கேரக்டரில் வர்றாரு. அவருடைய அப்பா அந்த தொழில் செஞ்சுருக்கிறாரு. அப்பா வந்து வயசாகிருது அவருக்கு. அவர் அந்த படத்தில் வந்து அப்பா கேரக்டரில் வந்து பூ ராம் தான் பண்ணியிருப்பார். அவர் வந்து அவருக்கு அப்புறம் வந்து பையன் அந்த தொழிலை பண்ணுறாப்புல. அதாவது பூராமுக்கு வந்து அவருக்கு பையனாக வந்து விஜய் சேதுபதி அப்பா அம்மா அவர் தங்கச்சியோட வந்து அவர் ஹீரோ வந்து இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நீரோட்டம் பார்க்குறது, அதோடு இல்லாமல் ஊரில் வந்து தண்ணி பிரச்சனை வந்து அந்த தண்ணி பிரச்சனைக்காண்டி குரல் கொடுக்கறது, அதோடு இல்லாமல் ஊரை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்காண்டி வேறுபடுத்தி கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா அது அவங்கள ஒன்று அதாவது வந்து கோஆப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து சேவை செய்கிறனால வந்து ஊர் மக்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயமான முகமாக வந்து விஜய் சேதுபதி வந்து இந்த திரைப்படத்தில் வந்து பரிச்சயம், அதாவது எல்லா மக்களுக்கும் தெரிகிற மாதிரி ஆறாரு. ஒரு பிரச்சனை வருது. அதாவது அந்த பிரச்சனையில் வந்து என்ன ஆகுதுன்னா, தண்ணி கிடைக்காம போகிறனால எத்தனையோ மனுகள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் வந்து உயர் அதிகாரிகளை பார்த்து கொடுக்குறோம். வந்து உண்மை நடக்க மாட்டேங்குது. ஒரு நாள் வந்து சடனாக வந்து ரோடை வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைக் பண்ணுறப்போ வந்து விஜய் சேதுபதி சொல்கிறாரு, இங்கே வந்து கலெக்டரில் வந்து இங்கே வந்து பேசினா தான் நாங்கள் வந்து இந்த கலைஞ்சி போவோம், எங்களுக்கு பிரச்சனை சால்வ் பண்ணால் தான் அப்படிங்கிற மாதிரி. கலெக்டர் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ரங்கராஜ் பாண்டே இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அவர் வர்றாரு, உங்கள் பிரச்சனையை 2 மாதத்தில் சால்வ் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து கொஞ்சம் அடமெண்டான ஆள் போல இருக்குது. பிரச்சனை என்ன ரொம்ப நல்லா கீழே இறங்கி வேலை பார்ப்பார் போல இருக்குங்கிற மாதிரி எல்லா அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சரி, அதாவது வந்து உயர் அதிகாரி வந்து அதை விஏஓ ஆஃபீஸு, இல்லைன்னா வந்து ஒரு அரசியல்வாதி, இல்லைன்னா வந்து ஒரு கலெக்டர் அலுவலகத்தில் வந்து இருக்கிற ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து இவர் வந்து எப்படியுமே ஒரு நல்லது பண்ணுறவனை வந்து நம்ம மக்கள் வந்து வளர விட மாட்டாங்க. ஒரு ரவுடியாக தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்குறாங்க விஜய் சேதுபதியை. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கிறப்போ, இன்னொன்று வந்து என்ன ஆகுதுன்னா, நீரோட்டம் பார்க்குற மாதிரி அவர் வந்து ஒரு தொழிலை வச்சுருக்கிறாரு. இந்த இன்னொன்று சைடில் வந்து வேல ராமமூர்த்தி இந்த திரைப்படத்தில் அந்த ஊர் மக்களை வந்து நடிச்சிருக்கிறாப்புல. அவருக்கு வந்து விஜய் சேதுபதியுடைய செயல்பாடுகள் வந்து அவருக்கு ரொம்ப மனசு கவருது. அதாவது வந்து இந்த சின்ன வயசில் வந்து ரொம்ப இந்த மெச்சூரிட்டியாக இருக்கான இந்த பையங்கிற மாதிரி அவருக்கு மனசில் படுது. அதோடு இல்லாமல் தன்னுடைய வயல்வெளிக்கு வந்து நீரோட்டம் பார்க்குறதுக்காண்டி அவரை கூப்பிட்டு விட்றாரு. அவரை கூப்பிட்டு வந்து அவர் அந்த அங்கே நீரோட்டம் பார்த்துட்டு அவரை கொடுக்குறாப்புல. அவர் வந்து வேலராமத்துக்கு தன்னுடைய மனைவி, அவருக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது. அவர் தான் அந்த திரைப்படத்தில் ஹீரோயினை வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ வந்து இதில் வந்து நீரோட்டம் பார்க்க போகிற இடத்துல வந்து அவங்களுக்கு ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து எப்படின்னா, தன்னுடைய மகளுக்கு வந்து இவ்வளோ தான் கட்டி கொடுக்கணுங்கிற மாதிரி அவருடைய அப்பா, அதாவது வேலராமூர்த்தி முடிவு பண்ணுறாரு. அதனால் வெளிக்காட்டிக்கிறாங்க இல்லை. இதுக்கு முன்னாடி இவங்க 2 பேருமே முடிவு பண்ணிடுறாங்க, எனக்கு நீ உனக்கு நாங்கிற மாதிரி. ஒரு நாள் வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணுறாங்க. கல்யாணம் ஆகுது. அந்த கல்யாணம் வந்து ஆகிற அன்னைக்கு தான் அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, 2 மாதம் வந்து கலெக்டர் வந்து டைம் கேட்டிருக்காரு தண்ணி பிரச்சனைக்காண்டி. அது முடிய மாட்டேங்குது, ஏதோ இழுத்தடிச்சிட்டு போகுது. அதனால் 144 அவங்க ஊருக்கு போடுறாங்க. ஸோ மேரேஜ் ஆகிற நாளில் வந்து 144 போடுறனால என்ன ஆயிடுதுன்னா, விடியற் காலையில் வந்து கோயிலில் வச்சு இவங்க சொன்ன பொண்ணு சைட்லேயும் மாப்பிள்ளை சைட்லேயும் வந்து ஒரு ஃபோட்டோ பிடிக்காமல், ஒரு பத்திரிக்கை அடிக்காமல், ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்காமல் வந்து ஒரு மேரேஜ் பண்ணிடுறாங்க. அந்த ஒரு மேரேஜ் தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து தலையெழுத்து வந்து தலைகீழ மாற்றிடுது இந்த திரைப்படத்தில். இன்னொன்று வந்து நான் கல்யாணம் ஆனவொன்னே என்ன ஆயிடுதுன்னா, தான் வீட்டுக்கு வந்து மனைவி வர்றாப்புல ஐஸ்வர்யா ராஜேஷ். வந்தோடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய முதல் நாளத்தில் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து முதல் ராத்திரி நடக்கிற நேரத்தில் உங்கள் அம்மா, உங்கள் அப்பா வந்து உன் தங்கச்சி வந்து வெளியே இருக்காங்க. அந்தளவு வீடு சின்னதாக இருக்குது. இதை வந்து நான் பெருசாக இருக்கணும்னு சொல்ல வரல. நான் வந்த புதுசில் வந்து இந்த மாதிரி ஆயிடுறாங்களே, பக்கத்தில் சும்மா தானே இடம் கிடக்கு, அந்த இடத்த கட்டலாமேங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அதை வந்து எப்படின்னா விஜய் சேதுபதி ரொம்ப சந்தோஷப்படுறாப்புல.
பொதுவாக வந்து பொண்ணுங்க வந்தாங்கன்னா முதல் ராத்திரியில் வந்து தன்னுடைய சுயநலத்தை பற்றி தான் பேசுவாங்க. இல்லைன்னா அந்த ராத்திரியில் வந்து தாம்பத்திய உறவில் தான் ஈடுபடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இல்லாமல் நீ இந்த மாதிரி எல்லாரை பற்றியும் திங்க் பண்ணுறேங்கிற மாதிரி சந்தோஷப்படுறாரு விஜய் சேதுபதி. ஸோ வந்து 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது, கொஞ்ச நாள் போகுது. போனோடனே என்ன ஆயிடுதுன்னா, குடும்பம் நமக்கு பெருசாகிருச்சு. நீ வந்து அவர் வந்து ஒரு டிகிரி முடித்தவராக இருக்கிறாரு இந்த திரைப்படத்தை ஹீரோவான விஜய் சேதுபதி. மனைவியான ஐஸ்வர்யா ராஜேஷ் சொல்கிறாங்க, நீ வந்து இந்த மாதிரி ஃபாரினுக்கு போகலாம்ல, ஃபாரினுக்கு போய் ஒரு 3 வருஷம் நல்லா கஷ்டப்பட்டுட்டு வேலை செஞ்சுட்டு கை நிறைய சம்பாதிச்சிட்டு வா, அதுக்கப்புறம் இந்த ஊரில் நீ என்ன வேணாலும் செய், நான் ஒன்றே ஒன்றும் கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்க ஐஸ்வர்யா ராஜேஷ். இங்கே தான் வந்து என்ன சொல்கிறதுன்னா, சிவனேன்னு இருக்கிற சங்கம் வந்து ஊதி கெடுத்த மாதிரி தன்னுடைய மனைவி வந்து தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற மோட்டிவில் தான் அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் தப்பு இல்லை. பட் வந்து நல்ல 4 காசு சம்பாதிக்க முடியும், அதில் சொந்த ஊரில் கிடையாமல் வெளியூரில் தான் நினைக்கிறது வந்து உண்மையில் அந்த திரைப்படத்தில் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக காமிச்சிருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் வெளிநாட்டுக்கு வந்து வேலைக்கு போகணும்னா வேலை கொடுக்குற வெளிநாட்டுக்காரன் வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு கம்பெனியை வச்சு நடத்துகிறவனா, அவன் வந்து நமக்கு வந்து வேலை கொடுக்குறதுக்காண்டி ஏதாவது வந்து அவர் லெட்டரில் கொடுக்குறாங்களா, இன்னொன்று வந்து நம்ம போகிறது வந்து நம்ம அரசாங்கத்துக்கு வந்து தெரியுதா, நான் வந்து இந்த கண்ட்ரிக்கு போகிறேன், இந்த கம்பெனியில் வேலை பார்க்க போகிறேங்கிறது வந்து தெரியப்படுத்துகிறாங்களா இல்லையா. இந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஏஜென்ட் மூலியமாக நம்பி போனால் ஒன்று கிடக்க ஒன்று ஆணிச்சுன்னா என்னென்ன விளைவுகள் சந்திக்க நேருங்கிறதெல்லாம் இந்த திரைப்படத்தில் ரொம்ப அக்குவேரம் அணிவேரம் காமிச்சிருக்காங்க. அதோடு இல்லாமல் வெளிநாட்டுக்கு போகிறாரு நம்ம விஜய் சேதுபதி 4 காசு சம்பாதிக்கணுங்க. ஸோ வந்து ஏற்கனவே வந்து லோக்கல்லே சொந்த ஊர்லேயே என்ன ஆயிருக்குன்னா வந்து ஊர் பிரச்சனையை வந்து தான் வீட்டு பிரச்சனை மாதிரி நினச்சி போராட்டம் பண்ணுறவர் ஒரு கலாக்காரருங்கிற மாதிரி ஒரு பேர் இருக்குது. ஸோ வந்து திடீர்னு ஒரு நாள் என்ன ஆயிருதுன்னா, தன்னுடைய அவருக்கு வந்து ஒரு பொண்ணு குழந்தை பிறகுது ஐஸ்வர்யா ராஜேஷுக்கு. அந்த காது குத்துற நாள் அன்றைக்கி வந்து போலீஸ்காரங்க வர்றாங்க. வந்துட்டு இந்த மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க பையன் வந்து இறந்துட்டாப்புல ஆக்சிடெண்ட்டில், அதாவது வந்து அங்கே போராட்டம் பண்ணதில் வந்து துப்பாக்கி சூடு நடந்தது, அதில் வந்து இறந்துட்டாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ வந்து என்னடா இந்த மாதிரி ஆயிடுதுன்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கையை வந்து அந்த குடும்பமும் ஒன்றும் உடஞ்சி போயிடுது. ஸோ இப்போ என்ன பண்ணணும், தன்னுடைய வீட்டுக்காரரை வந்து இங்கே எடுத்துகிட்டு வரணும் பாடியை. ஸோ அவங்க வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க, ஒரு கவுன்சிலரை பார்க்குறாங்க, ஒரு எம்எல்ஏவை பார்க்குறாங்க. ஆனால் யாருமே அவங்களுக்கு உதவி பண்ணலை. பிகாஸ் வந்து அவர் வந்து அங்கே ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு தான் அவர் உசுர் போயிருக்கு. அதனால் வந்து கவர்மெண்ட் உதவி பண்ணாதுங்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு புரளியை கிளப்பிடுறாங்க. ஸோ நடந்தது வேறு விதமாக இருக்குது. அங்கே வேலை செய்கிறவங்க வந்து சொல்லிடுறாப்புல, இல்லை இங்கே வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் நடந்தது. இந்த ஃபயர் அண்ட் ஆக்சிடெண்ட் நடந்ததுலேருந்து இந்தியா, பாகிஸ்தான்காரன், ஸ்ரீலங்காக்காரன் வந்து மொத்தம் 15 பேர் இறந்துட்டாங்க. அதில் வந்து உங்கள் கணவர் ஒருத்தர், அதை தவிர வந்து அவர் ஒன்றும் போராட்டம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தெரிய வந்துடுது. ஸோ தெரிய வர்றதுனால வந்து எப்படியாவது வந்து தான் கணவரை மீட்டுட்டு வரணும் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு போகிறாங்க. போகிறப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் தான் அவரை வந்து அவருடைய மனைவிங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வந்து பத்திரிக்கை அடிச்சிருக்கீங்களா, ஃபோட்டோ இருக்கா, ஏதாவது இருக்கான்னு, இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லுவோம்னா திருட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி கேட்குறாங்க. அந்த பொண்ணு வந்து தன்னுடைய வீட்டுக்காரங்க வந்து பாடியை எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து ஒரு நாயோட கேவலமாக வந்து அலையிறது வந்து உண்மையிலே ஒரு வந்து வெளிநாட்டில் போய் இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஆகும்ங்கிறது வந்து இந்த திரைப்படத்தில் ரொம்ப பயங்கரமாக நல்லா காமிச்சிருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் இந்த படம் வந்து உண்மையிலே நடந்த ஒரு சம்பவத்தை தான் படத்தை எடுத்துருக்கிறதா வந்து உண்மையிலே ட்ரூ ஈவெண்ட்ஸ் தான் இந்த படத்துலன்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து என்ன சொல்கிறதுன்னா, கவுன்சிலரை பார்க்குறாங்க மனைவி, ஒன்றும் வேலை நடக்கலை. கலெக்டர் ஆஃபீஸ் போகிறாங்க, அங்கேயும் ஒன்றும் வேலை நடக்கலை. ஒரு எம்எல்ஏ பார்க்குறாங்க, அப்பவும் வேலை நடக்கலை. சிஎம் செல்லுக்கு போய் லெட்டர் கொடுக்க போகிறாங்க, அங்கேயும் ஒன்றும் நடக்கலை. திடீர்னு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் அந்த நேரத்தில் வந்து சென்னையில் வந்து விசிட் வர்றாங்க. வந்து காரை மறிக்கிறாங்க. காரை மறிக்கிறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மினிஸ்டர் வந்து, ஏம்மா நீ வந்து என் காரை முன்னாடி வர்றியம்மா, நீ வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், அதாவது வெளியுறவுத்துறை மினிஸ்டரை பார்த்தா தான் வேலை நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நீ வந்துட்ட, நீ வந்து உன்னுடைய கஷ்டத்தை வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேஸ்புக்கில் போடுறாங்க. ஃபேஸ்புக்கில் போடுறப்போ வந்து பிரச்சனை வந்து கொஞ்சம் விஸ்வரூபம் எடுக்குது. எடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, பிள்ளைய வந்து ஒன்றுமே வேலை நடக்க மாட்டேங்குது. கொஞ்சம் நாள் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க, அப்படியே அடங்கிடுது. அதுக்கப்புறம் சரி டெல்லிக்கு போனால் ஏதாவது வேலை நடக்கும்னா டெல்லிக்கு போகிறாங்க. டெல்லியில் போய் இந்த பாராளுமன்றத்தில் போய் ஏதாவது அங்கே இருக்கிற மாதிரி ஏதாவது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரை பார்த்து கொடுக்கலான்னு போகிறாங்க. ஒரு சாதாரண சாமானியம் வந்து அங்கே போக முடியுதா? அது போக முடியாதுல்ல. ஸோ அதனால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு நிலைமை வருது. இதுக்கு நடுவில் தான் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு சீனை வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது வந்து நடிகை ஸ்ரீதேவி வந்து இறந்து போகிறது வந்து இந்த திரைப்படத்தில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அது உண்மையிலே வந்து அந்த பாடி வந்து 3 நாளில் வந்து என்ன ஆகுதுன்னா, 3 நாளில் வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஸோ வந்து ஒரு நடிகையாக ஒரு பிரபலமான ஒரு ஃபெமிலியரான
ஃபேஸ் இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு வந்து நான் இந்த அரசாங்கம் உதவி செய்யுது, ஒரு சாமானியனுக்கு உதவி செய்யலைங்கிற மாதிரி அதை ஃபீல் பண்ணுறாங்க இந்த படத்தில் வந்து. அதாவது வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ், விஜய் சேதுபதி ஒய்ஃபாக நடிச்சிருக்காங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, ஸோ என்னடா எப்பட்றா எங்கிட்டு போய் என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரியாது, இன்னும் அந்த அளவுக்கு எஜுகேட்டடும் இல்லை. ஸோ என்ன பண்ணுறாங்க, கடைசியில் வந்து ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு பிளேஸில் போய் உட்கார போகிறப்போ ஒரு ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க, ஏமா என்னன்னு கேட்டோன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுற மாதிரி வருவாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, இங்கே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து வரப்போகிறாங்க. அதாவது வந்து ஒரு நதிநீர் வந்து ஒரு திறப்புழாவுக்கு அப்படின்னு சொன்னோன்னா டெல்லியில் வந்து வருவாமா, அவங்க சந்திக்க வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடும். அப்போ வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிரதம மந்திரி வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு நதி நீரை வந்து அன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி, அதாவது வந்து அது மழை, அதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு வந்து வர்ற மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும். அந்த ஃபங்க்ஷனில் போய் சூசைட் பண்ணிக்கிற போகிற மாதிரி இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. உண்மையிலே வந்து அந்த நேரத்தில் வந்து பிரைம் மினிஸ்டர் இறங்கி வர்ற மாதிரியும், அவங்க வந்து உன் கஷ்டம் நஷ்டம் என்னமானது கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரியும், கடைசியில் தன்னுடைய வீட்டுக்காரரை வந்து அவங்க வந்து அதாவது வெளிநாட்டிலேருந்து கூட்டிகிட்டு வர்ற மாதிரியும் இந்த திரைப்படத்தில் காமிச்சிருக்காங்க. ஒரு சாமானிய மனுஷனுடைய வந்து உசுறு வந்து இவ்வளோ தான் வேல்யூ. அதோடு இல்லாமல் இந்த திரைப்படத்தில் வந்து அவர் வந்து கணவர் இறந்து 10 மாதம் கழித்து தான், இவ்வளவு போராட்டம் பண்ண பிறகு தான் தன்னுடைய கணவனுடைய பாடி வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு, அதாவது வந்து முறைப்படி வந்து கிரிமினேஷன் பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சான்ஸு கிடைக்குது. இல்லைன்னா வந்து கிடைக்காது போல இருக்குங்கிற போது வந்து ரொம்ப வெட்ட வெளிச்சமாக காமிச்சிருக்காங்க. அதோடு இல்லாமல் இந்த திரைப்படத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வெளிநாட்டில் வேலைக்கு போனாங்கன்னா முறைப்படி போகணும், போகலன்னா என்னென்ன கஷ்டங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்காங்க இந்த திரைப்படம். உண்மையிலே இந்த திரைப்படம் வந்து என்ன சொல்கிறதுன்னா, ஒவ்வொருத்தனும் அந்த உண்மையிலேயே அந்த திரைப்படத்தில் வந்து ஒன் மேன் ஆர்மியாக வந்து என்ன சொல்கிறதுன்னா, இந்த படம் ஃபுல்லாகவே தன்னுடைய ஷோல்டரில் வச்சு இந்த படத்தில் வெளுத்து வாங்கியிருக்காங்க ஐஸ்வர்யா ராஜேஷ். அதோடு இல்லாமல் கொஞ்ச நேரம் விஜய் சேதுபதி வந்தாலும் இந்த திரைப்படத்தில் வந்து தன்னுடைய வெற்றி படங்களில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷுக்கும் சரி, விஜய் சேதுபதிக்கும் சரி இருக்கும். அந்த வகையில் இந்த திரைப்படம் சூப்பராக இருக்குது. இந்த திரைப்படம் மிஸ் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நன்றி. இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளை செலக்ட் பண்ணுங்கள். நன்றி.